இப்போ கைஸ் கதை என்னன்னா, நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாருக்கெல்லாம் ஜிம்மு கஷ்டமாக இருக்கோ இல்லை மடியாக இருக்கோ நீங்கள் பெண்ணுங்களுக்கு நெயில் பாலிஷை வேண்டி ட்ரை பண்ணுங்கன்னு. அது அப்போ கொஞ்சம் ஆளுகளுக்கு எல்லாம் மைண்டில் ஒரு மாதிரி குத்தி இருக்கு போயிருக்கு. அப்போ அதில் ஒரு ஏலியன் குச்சி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். அடங்க அத்தா, ப்ரோட்டீன் எடுக்க உங்கள் அப்பா நான் காசு கொடுப்பான், நீ ஏன் நோஞ்சா மாதிரி இருக்கேன்னு. சரி, அடுத்து என்ன செய்தேன்னா, நேராக அவன் ஐடிக்குள்ளே பார்த்தேன், ப்ரைவேட் ஐடி. அடுத்து அவனுக்கு ப்ரொஃபைலை பார்த்தேன். எப்படி இருக்கான்னா, மற்ற மீன்காரை கொண்டு போச்சுல ரோட்டில் தப்பி விழுந்த சாலையில் வண்டி யாருன போல இருக்கான், லாரி யாருன போல இருக்கான். அவன் என்ன பார்த்து சொல்லியா நோஞ்சா குடிச்சிருன்னு. சரி, இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஜிம்மு போனால் ப்ரோட்டீன் பவுடர் தான் வேண்டானே இல்லை, ஏகப்பட்ட ப்ரோட்டீன் சோர்ஸ் எல்லாம் இருக்குது. சீப் ப்ரோட்டீன் சோர்ஸ் நிறைய இருக்குது. முட்டை இருக்குது, இப்போ இந்த கடலை வகைகள் இருக்குது, பால் இருக்குது, பன்னீர் இருக்குது. சும்மா அப்பா விழிச்சு வீட்டில் இருக்கே இல்லை மோனே, வெளியில் இறங்கி பண்ணி எடுக்கணும். பகல ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு ராத்திரி ஜிம்மு போகிற ஆளு நிறைய இருக்குது.